ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த எபிசோட ப்ரோமோ என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இங்கே டாக்குமா எதுவாக இருந்தாலும் அவங்கள நாளைக்கு பஞ்சாயத்தில் ஆதாரத்தோடு வந்து நிரூபிக்க சொல்லுங்கள், நாங்கள் அங்கே பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போண்டிட்டாவை இழுத்துட்டு போயிடுவாங்க. அங்கே என்னன்னா நம்ம போண்டிட்டாவோட அம்மா போண்டிட்டா கிட்ட நீ தான் வைஜெயந்தியா ராய்ச்சௌத்ரி வீட்டுக்கு போனேன் அப்படின்ற உண்மையை நீ சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே நம்ம அனிருத் வீட்டில் அந்த பெரியப்பா வைஜெயந்தி தான் இங்கே ஸ்பையா வந்தான்றதுக்கான எல்லா ஆதாரத்தையும் கலெக்ட் பண்ணி அவளுக்கு பெரிய கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே என்னன்னா நம்ம போண்டிட்டு அவங்க அம்மா கிட்ட எனக்கு என் சகாபாவை பற்றி நல்லா தெரியும், அவர் இந்த ஆதாரத்தெல்லாம் நம்ப மாட்டார், கண்டிப்பாக அவர் என்னை காப்பாற்றுவார், இதுக்கு முன்னாடி என்னை அவர் எப்படி சேவ் பண்ணாரோ அதே மாதிரி இப்போவும் என்னை காப்பாற்றுவார் அப்படின்னு பிள்ளை ரொம்ப நம்பிக்கையாக சொல்லும். அட என்னமோ போண்டிட்டா, நீ தான் சொல்கிற சகாபாபுன்னு, ஆனால் அந்த பக்கத்துலேருந்து ஒரு ரியாக்ஷனையும் காணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், ப்ரோமோக்கே நம்ம ஃபீலிங்ஸ் எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டா இன்னும் எபிசோட் வேறு இருக்குது. எபிசோடில் என்னெல்லாம் நடக்க போகுதோ ஓகே, இதுவும் கடந்து போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் அதுக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். பாய்.